தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது அரசு போக்குவரத்து கழகமாக ஏன் மாறியது, தமிழ்நாடு என்கின்ற பெயர் இடம்பெறவில்லை என்கின்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். அதற்கு போக்குவரத்து துறை சார்பில் போக்குவரத்து அமைச்சர் சார்பில் ஒரு விளக்கத்தை கொண்டு கொடுத்திருந்தார்கள். கடந்த திமுக ஆட்சியில் அரசு பேருந்து என்று தமிழ்நாட்டுக்கு வருவதென்றால் அது தமிழ்நாடு அரசு பேருந்து என்றுதான் அர்த்தம். தமிழ்நாடு என்று இலக்க என்கின்ற வகையில் ஒரு கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று பாதைக்கு ஆட்சி அமைக்க என்பதற்காக இன்னொரு புதிய பேருந்து வசதியை தமிழ்நாடு முதலமைச்சர்கள் நிறைவேற்றிருக்கிறார்கள். அது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என நிறுவப்பட்டிருக்கிறது. அரசு போக்குவரத்து கழகம் என்ற வாசகத்தை தவிர்த்துவிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் புதிதாக தமிழ்நாடு என்று சேர்க்கப்பட்டு தற்போது அது சேர்க்கப்பட்ட பேருந்து இணைக்கப்படாத சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரசு போக்குவரத்து கழகம் என்றால் இருந்தது. அது தற்போது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என இந்த ஆட்சியில் மாற்றப்பட்டிருப்பதை நாம் கவனிக்க முடிந்தது. 300 பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் 125 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகள், அதாவது மாநகர போக்குவரத்து கழகங்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் என பல்வேறு கிட்டத்தட்ட 7 வகையான போக்குவரத்து அமைப்புகள் இருக்கிறது. அவற்றில் SCTC அரசு போக்குவரத்து கழகம் கிடைக்கிறது. ஒரு பேருந்து கூட SCTC கிடையாது. 200 பயணங்கள் பேருந்து கிடையாது.